எல்லாருக்குமே வந்து வீட்டில் பெட்ஸ் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்கும். ஆனால் வீடு ஃபுல்லாகவே பெட்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒருத்தரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹலோ வியூவர்ஸ், இது ஆல்ரெடி ஒரு பாலகிருஷ்ணா பெட்ஸோட பார்ட் 2 வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சிப்பி பாறை டாகு. அண்ணன் வீட்டில் வந்து இப்போது 2 நாய் வச்சுருக்காரு. ஒன்று வந்து இந்த சிப்பி பாறை, இன்னொன்று வந்து சாதாரண நாட்டு நாய். ஒரு காலத்தில் இந்த நாய்களோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஒரு டைம் நம்ம மோடி என்ன சொன்னாருன்னா, நாட்டு நாய்களை நம்ம பாதுகாக்கணும், நம்மளும் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து வளர்க்கணும் அப்படின்ட்டு ராஜபாளையம் நாய் அப்படின்னு பேரெல்லாம் கூட மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுலேருந்து இந்த ராஜபாளையம் நாய், சிப்பி பாறை இதோட ரேட்லாம் வந்து தாறுமாறாக ஏறிடுச்சு. 3000 4000 இருந்த டாக்லாம் வந்து 15,000 20,000 அவ்வளோக்குள்ளே ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆனதுக்கு காரணம் வந்து அவரோட ஸ்பீச் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ், இவங்க ஃபார்மில் வந்து அதிகமாக ஃபின்ச்சஸ் தான் போட்டு வச்சுருக்கிறாரு. ஏன்னா இதில் தான் உங்களுக்கு அதிகமாக இது வருதா, ப்ராஃபிட் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அதில் வந்து ப்ரைஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, அந்தளவுக்கு இப்போலாம் எந்த பேர்டுமே மூவ் ஆகுறது இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காக்டெயில் கூட ஃபின்ச்சஸை போட்டு ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து எங்கேயுமே பார்க்காத ஒரு விஷயம். நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒருவேளை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ பஜ்ஜீஸையும் காக்டெயிலையும் மொத்தமாக போட்டு ப்ரீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி பண்ண முடியாது, அது வந்து செட் ஆகாது. அது என்ன பண்ணணும்னா பஜ்ஜீஸ் இருக்குதுல்ல, அதாவது நார்மல் லவ் பேர்டு, அதுதான் வந்து இந்த காக்டெயிலை போய் அட்டாக் பண்ணும். காக்டெயில் கூட சைலண்ட்டாக இருக்கும், சின்ன பேர்டு தான் இந்த பெரிய பேர்டை வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது செட் ஆகாது அப்படின்ட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் ப்ரீடிங், அதாவது சிக்கெலாம் வந்து எடுத்து காட்டுறாரு. ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தா 4 முட்டை, ஒரே ஒரு சிக்கு இருக்குது. இப்போ தான் வந்து கரெக்டாக குஞ்சு பொரிச்சிக்கிட்டு இருக்குது. ஒன்று மட்டும் தான் வந்துருக்குது, மீதிலாம் இன்னும் 2 நாளில் எல்லாமே குஞ்சு பொரிச்சிடும். இது ஆல்பினோ ஃபின்ச்சஸ் சிக்கு. இதில் வந்து ஒரு 3 சிக்கு இருக்குது. இங்கே ஒரு பேர் வந்து முட்டையில் இருக்குது, அடக்காத்துக்கிட்டு இருக்குது. அதில் சிக்கு எதுவுமே இல்லை, அதனால் வெளியே எடுக்க வேணாம். நீங்கள் வந்து தூத்துக்குடி சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பேர்டு வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். முட்டையோடு வேணும், குட்டியோடு வேணும், அப்படின்னா கேஜோடு வேணும், நீங்கள் எதோட வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாரு. அதனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க, இல்லை பெட் ஷாப் மாதிரி போட போகிறீங்க அப்படின்னா வந்து இங்கேருந்து நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம். குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது எல்லா பேர்டுமே. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் மாதிரி வச்சு இதில் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கிறாரு. லாஸ்ட்டாக எப்போ வந்து நமக்கு குஞ்சு பொரிச்சது, எப்போ வந்து நம்ம கிளச்சு எடுத்தோம், எல்லாமே வந்து டீட்டெயிலாக எழுதி வச்சுருக்கிறாரு. ஏன்னா நிறைய பேர்ட்ஸ் இருக்கிறதுனால எல்லாருக்கும் மறந்துடும் அப்படிங்கிறதுனால அந்த கேஜ்லேயே லாக் பண்ணி எல்லாத்துலேயும் எழுதி வச்சுருக்கிறாரு. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நான் ரிங் வெரைட்டி. இதுக்குன்னு தனியாக ஒரு ரூமே ஒதுக்கிட்டார். ஆக்சுவலாக இந்த பேட்லேருந்து வந்த ப்ராஃபிட்டை வச்சு தான் இதுக்கப்புறமா நிறையா ரிங்கு வெரைட்டி, இன்னும் காக்டெயிலேருந்து நிறைய பேர்டு வந்து வாங்கி போட்டுருக்காரு. ஸோ வந்து எல்லாருமே ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஒரு பேட்லேருந்து வர ப்ராஃபிட்டை வச்சு இன்னொரு பேர்டு வாங்குகிறோம், அந்த மாதிரி தான் இருக்கணும். ஃபுல்லாக வந்து நம்ம பேட்ஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா லாஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா காக்டெயில் சிக்கு, லெமன் எல்லோ மாதிரி இருக்குது, ஆனால் லுட்டினோ தான் சொல்கிறாரு. இன்னும் நிறைய பேர் இருக்குது, நான் அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணணும்னு விட்டுட்டேன். நிறையா முட்டையில் இருக்குது, சிக்கில் இருக்குது, இது மட்டும் தான் சிக்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழம் நிறையா இருக்குது, காய்ச்சி கிடக்குது. அதுலேயும் ஒரு ரெட்டைப்பழம் இருக்குது ஒன்று, இதை சாப்பிட்டா வந்து ரெட்டை குழந்தை பிறக்கும். ஏலங்க வா, உன் பேரை சொல்லு. பரவாயில்லையப்பா நீ